Hello guys, welcome to Padvisha. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோஸில் டீச்சிங் ஆப்டிடியூட்னா என்ன, டீச்சிங்கோட மீனிங் அண்ட் சர்டன் டெஃபினேஷன்ஸ் ஆஃப் டீச்சிங் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம டீச்சிங் ஆப்டிடியூடில் நேச்சர் ஆஃப் டீச்சிங் அண்ட் அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் டீச்சிங்னா என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ நேச்சர் ஆஃப் டீச்சிங்கில் வி ஹாவ் 10 டாபிக்ஸ் டு டிஸ்கஸ். ஸோ என்னென்ன நேச்சர் ஆஃப் டீச்சிங் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு அதோட மீனிங்கையும் சேர்த்து பார்த்துட்டு போயிடலாம். The first one is dynamic, social and humane. Dynamic, social and humane na teaching is not a fundamental concept because it is greatly influenced by social and human factors which are dynamic in themselves. ஸோ இப்போ வந்து சோஷியல் அண்ட் ஹியூமன் ஃபேக்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இட்ஸ் டைனமிக்னா இட் கீப்ஸ் ஆன் சேஞ்சிங், ரிஜிடாக இருக்காது. ஒரு ஃபேக்டர்னால் இப்போ ஒரு விஷயம்னா அது அப்படியே இருக்காது. இட் depends on the social factors or economic factors மூலமா it keeps on changing இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். என்ன ஃபேக்டர்ஸ்னால் சோஷியல் அண்ட் ஹியூமன் ஃபேக்டர்ஸ். ஸோ அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் சேஞ்ச் ஆக இந்த நேச்சர் ஆஃப் டீச்சிங்கும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். டீச்சிங்கோட நேச்சர்ஸ், டீச்சிங் நம்ம இப்படி தான் டீச் பண்ணணும், இட் இஸ் ஃபிக்ஸட் சிஸ்டம் அப்படின்னு இல்லை. Teaching is it's not a fundamental concept. It keeps on changing as per the social and human factors within themselves. So this is the first nature of teaching. The next one is both art and science. So teaching is both an art and science. It calls for exercise of talent and creativity, making it an art and involving a repertoire of techniques, procedures and skills which can be studied systematically, described and improved, making it science. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்ட்ன்றது நம்ம என்ன சொல்கிறோம்னா இட்ஸ் இஸ் அ கிரியேட்டிவிட்டி அண்ட் அ டேலண்ட். ஸோ கிரியேட்டிவிட்டி டேலண்ட் எல்லாம் நம்ம ஒரு எஜுகேஷன் டைமில் ஒரு டீச்சிங் டைமில் யூஸ் பண்ணால் தட் இஸ் தி ஆர்ட். அண்ட் சயின்ஸ் இஸ் சிஸ்டமேட்டிக்காக அந்த ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணி, இந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணி டீச்சிங் போயிட்டுருக்கு, இந்த சிலபஸ் ஃபாலோ பண்ணி, ஸோ தட் இஸ் கால்ட் சயின்ஸ். ஸோ டீச்சிங் இஸ் போத் ஆர்ட் அண்ட் சயின்ஸ். நெக்ஸ்ட் வந்து டைவர்ஸ் அப்ளிகேஷன். இன் அப்ளிகேஷன் teaching is of diverse nature. It may have various forms as formal, informal, directional, instructional, formational, training, conditioning, incoordination, taking, showing, doing, remedial, etc. So diverse application na enna நம்ம டீச்சிங் வெறும் எல்கேஜிலேருந்து ப்ரீகேஜிலேருந்து 12th ஸ்டாண்டர்ட் காலேஜ் பிஜி இது மட்டும் டீச்சிங் இல்லை. டீச்சிங் இஸ் இன் அ டைவர்ஸ் அப்ளிகேஷன். ஒரு இந்த காலேஜ் ஸ்கூலில் மட்டும்தான் டீச்சிங் நடக்குமா? இல்லை, டீச்சிங் இஸ் இம்ப்ளிமெண்டட் இன் வாஸ்ட் ஏரியா. என்னென்ன ஏரியாஸ்ன்னு நான் இப்போ தான் படித்தேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்மலாக டீச்சிங் நடத்துறது ஸ்கூலில் காலேஜஸில், இன்ஃபார்மலாக நடத்துறதுனா டியூஷன்ஸ். ஸோ டியூஷன்ஸ்லேயும் இட்ஸ் இஸ் இன்ஃபார்மல் பிகாஸ் தே ஆர் நாட் ஈவன் ரெஜிஸ்டர்ட், தே ஜஸ்ட் டூ ஆஸ் தேர் பேஷன். அண்ட் டைரெக்ஷனல். ஸோ டைரெக்ஷனல்னால் இந்த மாதிரி நீங்கள் இங்கே இந்த டைரெக்ஷன் கொடுத்து நீங்கள் இந்த எஜுகேஷன் நடத்துங்க, இந்த டீச்சிங் பண்ணுங்கன்னு சொல்கிறது தான் டைரெக்ஷனல். அண்ட் a few more which is for training. So training which is even given in the IT companies. So அது கூட it's type of teaching. So that is also diverse application. So fourth one is a system of actions. So teaching is a system of actions varied in form and related with content and pupil behavior under the prevailing physical and social conditions. So system of actions na enna the teaching which is related to the pupil na here it calls as a people behavior. So ஒரு டீச்சரோட பிஹேவியர், ஸ்டூடெண்ட்டோட பிஹேவியர் வச்சு தான் அந்த நேச்சர் ஆஃப் டீச்சிங் அப்ளைஸ் தேர், அப்படி தான் சொல்ல வராங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ப்ரொஃபஷ்னல் ஆக்டிவிட்டி. ஸோ டீச்சிங்ன்றது இட்ஸ் நாட் அ பிஸ்னஸ் ஆர் இட்ஸ் நாட் ஈவன் பையிங் அண்ட் செல்லிங் திங். இட் இஸ் அ ப்ரொஃபஷ்னல் ஆக்டிவிட்டி வேர் அ listener keeps on listening and improving their knowledge, and a teacher who teaches. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொஃபஷனல் ஆக்டிவிட்டினா என்னென்னா டீச்சர் டீச் பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் who listens the teaching, he or she gets the knowledge by listening. So this is the professional activity. Next வந்து an interaction process. An interaction processனா என்னென்னா இப்போ வந்து
மெனி ஸ்டூடெண்ட்ஸ் ஹாவ் யாரெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸாக எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸாக தான் வந்திருப்போம். ஸோ அவங்க எல்லாருமே கேட்ட இந்த ஒரு சென்டென்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ நான் மட்டும் பேசிகிட்டு இருந்தால் பத்தாது, நீங்களும் பேசணும்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தே டென்ட் டு அலவ் த ஸ்டூடெண்ட்ஸ் டு டாக் அண்ட் இன்டராக்ட் வித் த டீச்சர்ஸ் டு கெட் டு நோ வாட் த ஸ்டூடெண்ட்ஸ் நோ அபவுட் த கான்செப்ட். ஸோ நத்திங் பட் கான்செப்டை பசங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு இது வரைக்கும் என்ன தெரிஞ்சிருக்கு, என்ன புரியலன்னு அவங்க வாயிலேருந்தே நம்ம வர வச்சு அதை பற்றி பேசி இன்டராக்டிவ் ப்ராசஸாக கொண்டு போனால் தான் டீச்சிங் அங்கே ஒர்க் ஆகும். இப்போ நான் மட்டுமே போர்டில் எழுதி போட்டுட்டு இதுதான் சிலபஸ், இதை படிச்சுட்டு வாங்க டுமாரோ டெஸ்ட் அப்படின்னு சொன்னால் அந்த பையனுக்கு ஒன்றுமே புரியாது, அவன் மண்டையை செஞ்சுட்டு தான் வீட்டுக்கு போவான். பட் இப்போவே நான் உட்காந்து ஒரு டிஸ்கஷன் பேனல் மாதிரி வச்சு உனக்கு என்ன தெரியும் சொல்லு, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், ஒரு டீச்சராக இந்த மாதிரி பண்ணால் அந்த பையனுக்கு பக்கத்தில் சொல்கிற பாயிண்ட்டும் புரியும், நான் சொல்கிற பாயிண்ட்டும் புரியும், அவனுக்கு இருக்கிற பாயிண்ட்டும் புரியும். ஸோ திஸ் இஸ் தி பேசிக் திங். நெக்ஸ்ட் சப்ஜெக்டட் டு அனாலிசிஸ் அண்ட் அசஸ்மெண்ட்ஸ். ஸோ நம்ம டீச்சிங் பண்ணுறதே லைக் தே நீட் டு நோ, ஸ்டூடெண்ட்ஸ் நீட் டு நோ வாட் இஸ் ஹேப்பனிங் கரண்ட்லி அண்ட் வாட் ஹீ நீட் டு நோ, சொசைட்டியில் என்ன நடக்குது, என்ன தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் பார்க்குறதுக்கு தான். பட் ஸோ இது கற்றுக்கிட்டு கிளம்பிடுறது விஷயம் இல்லை. தே நீட் டு அனலைஸ் த ஸ்டூடெண்ட் அண்ட் தே நீட் டு கிவ் ஃபீட்பேக்ஸ் அண்ட் அசஸ்மெண்ட்ஸ். ஸோ மந்த்லி டெஸ்ட், சைக்கிள் டெஸ்ட், எக்ஸாம்ஸ் எல்லாம் நடக்குது இல்லையா. ஸோ திஸ் இஸ் வாட் ஹேப்பனிங் இன் மெனி ஸ்கூல்ஸ். வீக்லி டெஸ்ட்டும் வைப்பாங்க, வீக்லி டெஸ்ட் 20 மார்க்ஸ் அப்படி வைப்பாங்க. அண்ட் டெய்லி ஓரல் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அது மூலிமா யார் சரியாக படிக்கிறா, யார் சரியாக படிக்காமல் இருக்காங்கன்னு ஸோ 2 டிரெக்ஷனாக பிரிப்பாங்க. தட் இஸ் நாட் அ குட் திங். ஸோ இது எல்லாருக்குமே இப்போ ரீச் ஆகிற மாதிரி டீச்சர்ஸ் எடுத்தால் மட்டும்தான் இங்கே அந்த வேரியேஷன்ஸ் ஏ கிரேட் டி கிரேட் வேரியேஷன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸில் தான் ஒரு டீச்சர் கொண்டு போகணும். பட் வி ஹாவ் ஸ்டில் ஸ்லோ லேர்னர்ஸும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தே நீட் டு கிவ் ஸ்பெஷல் கேர் டு such students to get what the concept is about. So a specialized task. So teaching is not an easy task and it is a specialized task. A specialized task na, as I said, நான் முன்னாடியே சொன்னேன், போர்டில் எழுதி போட்டுட்டு இதுதான் கான்செப்ட், இதுதான் இது புக்கில் இருக்கிறதே போர்டில் எழுதி போட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டா that is not the thing to do. ஸோ ஒரு டீச்சர்னால் என்னென்னா ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் சொல்லி அது பசங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி வாட் எவர் த ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் த ட்ரைனிங் பீப்புள் யாருக்காக இருந்தாலும் வெல் ட்ரைன் பீப்புளுக்காக இருந்தாலும் தே நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் த கான்செப்ட் விச் வி ஆர் கிவிங். ஸோ அது புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த கான்செப்டை கொடுக்கணும் இல்லையா. ஸோ அது இட்ஸ் அ ஸ்பெஷலைஸ்டு டாஸ்க் ஃபார் த டீச்சர்ஸ். நெக்ஸ்ட் அ கலெக்ஷன் ஆஃப் வேரியஸ் மோட்ஸ். ஸோ டீச்சிங் பண்ணுறது இட்ஸ் அ சிங்கிள் மோட், இப்படி தான் நீ டீச் பண்ணணும், போர்டு வச்சு தான் டீச் பண்ணணும், ஃபோன் தான் டீச் பண்ணணும்னு இல்லை. வி ஹாவ் அ லாட். நம்ம ஊர்லெலாம் டீச்சிங்கிற இங்கே ஒரு கதை, இப்போது இங்கிலீஷில் ஒரு ஸ்டோரினா அது ஒரு ட்ராமா போட்டு பண்ணுவாங்க. ஃபியூ ஸ்கூல்ஸில் ட்ராமா போட்டு அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கற்றுக்கிறதுக்காக பண்ணுவாங்க. தென் போர்டில் எழுதி போடுவாங்க, டயக்ராம்ஸ், பிபிடி ப்ரெசன்டேஷன்ஸ், வீடியோ ப்ரெசன்டேஷன்ஸ் அண்ட் வாட் எல்ஸ் வி ஹாவ் அ லாட். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் ஆஃப் வேரியஸ் மோட்ஸ் வச்சு சொல்லிக் கொடுக்கறது தான் டீச்சிங். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் அ லெசன் பிளான் ஃபார் lesson plan format. So lesson plan format na enna, teaching involves lesson plan format in consultation with the faculty in schools and colleges. So இந்த லெசன் தான், இந்த சிலபஸ் தான் ஃபாலோ பண்ணணும், சிபிஎஸ்சி சொல்லிடுவாங்க, ஸ்டேட் போர்ட் சொல்லிடுவாங்க, யூஜிசி சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த லெசன் தான் ஃபாலோ பண்ணணும், இந்த சிலபஸ் தான் ஃபாலோ பண்ணணும், இந்த ஃபார்மேட் சொல்லிடுவாங்க. அதை they need to discuss with the teachers, need to discuss with the faculties in the schools or heads in the schools to do. And in the lesson formatla enna irukna, we have 6E and 1S. So 6E enna extend, explore, engage, elaborate, explain, evaluate, and the S is standards. So inge onnonu enna paakalam. Extend. This section contains some suggestions for taking the students beyond the lesson. ஸோ எக்ஸ்டெண்ட்னா என்னென்னா லெசனில் இருக்கிறத மட்டும் கற்றுத்தராமல் பியாண்ட் த லெசனாக அவங்களுக்கு இந்த ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறது, எப்படியெல்லாம் ஒரு டீச்சிங் டிஃப்ரெண்ட் மோட்ஸில் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது, இந்த கான்செப்டை எப்படி நம்ம ஃபீல்ட் ட்ரிப் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு வீடியோ செஷன் போட்டு ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபார்மில் கற்றுக் கொடுக்குறது தான் எக்ஸ்டெண்ட். Next, explore. Here the student investigates the topic more thoroughly. What is important that students are given the opportunity to free wheel way through the materials and not to be over directed.
ஸோ இங்கே என்னென்னா எக்ஸ்ப்ளோர்னா தே நீட் டு எக்ஸ்ப்ளோர் அ லாட். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஒரு ஃப்ரீடம் கொடுத்து அந்த டாப்பிக்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான அந்த ஃப்ரீடம் கொடுத்து ஸோ அப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அந்த கான்செப்ட் தே டென் டு knowledge a lot about the topic. Next, engage. An engaged activity should make connections between the past and the present learning experiences. ஸோ எங்கேஜ் ஆக்டிவிட்டியில் நீங்கள் முன்னாடி கற்றுக்கிட்டது இப்போ கற்றுக்கிட்டதை வச்சு கம்பேரிசன் பண்ணி பார்க்கறது தான் எங்கேஜ். Elaborate. Here the students are expected to work directly on given assignment. It is their opportunity to demonstrate. Okay, elaborate na they need to demonstrate the டீச்சிங் அப்ளிகேஷன்ஸ் அண்ட் அதர் பசங்களுக்கு என்ன கற்றுக்கிட்ருக்காங்கன்றதை இந்த லெசன் ஃபார்மேட்லேயும் சொல்லி தருவாங்க. எக்ஸ்பிளைன். ஸோ எக்ஸ்பிளைன்னா ஆஸ் ஆஃப் நவ் நான் போர்டில் இதை எழுதி போட்டுட்டு ஐம் எக்ஸ்பிளைனிங் ஒன் பை ஒன், ரைட்? ஸோ தட் இஸ் த எக்ஸ்பிளைன். எவால்வேட். ஸோ எவால்வேட் அவங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு கொஷின்ஸ் கேட்டு செக் பண்ணுறது. அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ். ஸ்டாண்டர்ட்ஸ்னால் என்னென்னா தே ஆர் இன்வால்வ் த ப்ராசஸ் ஆஃப் பீயிங் இன்டகிரேட்டட் லெசன் பிளான் பை lesson plan. In this section the lessons are matched with the state, provincial or national standards. ஓகே, ஸோ இப்போது என்ன சொல்ல வராங்கன்னா இந்த லெசன் பிளான் ஃபார்மேட்டில் லாஸ்ட் என்னென்னா ஸ்டாண்டர்ட்ஸ். ஸோ அந்த ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்கிறது என்னென்னா நம்ம சிலபஸில் இருக்கிற கான்செப்ட்ஸ் எல்லாம் வந்து சொசைட்டிக்கு என்ன விதமான ஹெல்ப்ஃபுல் இருக்குது, நேஷ்னல்லி என்ன ஹெல்ப் இருக்குது, ஸ்டேட் வைஸ் என்ன ஹெல்ப் இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணி சொல்கிறது தான் ஸ்டாண்டர்ட்ஸ். The next topic is objectives of teaching. So objectives of teaching வந்து two types we can divide. So the first one is Bloom's taxonomy and the second one is Gagne and Briggs model. So we have two important types. இதில் தான் more than two questions கேட்பாங்க. So Bloom's taxonomy என்ன, அதுக்கு கீழே we have three types, that is cognitive domain, affective domain and psychomotor domain. And Gagne and Briggs model என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் போஸ்ட் பண்ணுறேன். Until then, bye.